வைரமுத்து அவங்க அம்மாவுக்காக எழுதிய கவிதை. அது எங்க அம்மாவுக்காக நினைச்சுக்கிட்டு நான் அதை சொல்றேன். கேட்கலாம் பார்க்கலாமாம்மா? சரி. முதலாய் அம்மாவுக்கு 1000 தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், காத்தெல்லாம் மகம் பேச்சு ஓ கீர்த்தி எழுதலை, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பற்றி எழுதி என்ன லாபம் உண்டு எழுதாம போனேன். பொன்னையா தேவன் பெற்ற பொன்னே குலமகன், என்னை குடந்தல்ல இடுப்பு வழி பொறுத்தவன். வைரமுத்து பிறப்பான்னு அது அவர் பேரை எழுதியிருப்பாரு, ஆனா என் பேரை அதுல நான் மாத்திக்கணும். பிறப்பு பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்தது, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு பிறப்பு ஆயிடுச்சு. ஆலஸ்கேப்பு வந்துருக்கு. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிட்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருக்க. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ இந்த தரணியால வந்திருக்கும் தாசில்தார் இவன் தானோ. இந்த விவரம் ஏதொன்று தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்த உன்ன நினைச்சா அழுகவர். கதகதன்னு களிகிண்டி களிக்குள்ள துணி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாய். தொண்டையில அதி இறங்கும் சுகமான இளஞ்சூடு, மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்கிதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குறுமிளகா 2 வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீ தெரிச்சு கும்மி அரைச்சு நீ கொரகொரன்னு வலிக்கையில அம்மி மணக்கும், அடுத்த தெருவெல்லாம் மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் உன் பிள்ளை என்ன நீ திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய் வடியும், கருவாடு தேன் ஒழுகும், கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும், தேங்காய் சில்லுக்கு என் தேகமெல்லாம் எச்சியும். வறுமையில நாமப்பட்ட வழிதாங்க மாட்டாம பேனா எடுத்தேன், இந்த பிரபஞ்சம் பிச்சரிஞ்சேன். காசுக்குள்ள வேலையில பாசம் வந்து சேரலையே, பாசம் உள்ள வேலையில காசு பணம் கூடலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிக்கையில பெத்த அப்பன் என்ன வந்து சொத்து எழுதி போன பின்னே 5-6 வருஷமோ ஆசை முகம் பார்க்காம பிள்ளை மனம் குத்தாச்சு, பெத்த மனம் கல்லாச்சு. படிப்பு படிச்சுக்கிட்ட பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலை. பாசம் கண்ணீர் பழையகலை எல்லாம் வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆகிடுச்சு. வைகையில ஊர் முழுக்க எல்லாரும் சேர்ந்தொழுக கைப்பிடியா கூட்டி வந்து என்னை கரை சேர்த்து விட்டவளை. எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, அக்கா தங்கச்சி அண்ணன். இது எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, உனக்கு ஒண்ணு ஆனதுன்னா எனக்கு வேறு தாய் இருக்கா என்று எழுதினான்.